ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் நியூ வீடியோ. இன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம ஒரு புது ஸ்பாட் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ஸ்பாட்டில் பார்த்தோன்னா நம்ம கேட்ஃபிஷ், ஜிலேபி ஃபிஷ்லாம் மாட்டுது. எனக்கு ஃபிஷ்ஷிங் ஒரு ஹாபி மாதிரி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த லீவில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு இந்த ஸ்பாட்டில் மாட்டின ஃபிஷ்லாம் பார்த்தோன்னா கேட்ஃபிஷ், ஜிலேபி இந்த மாதிரி ஃபிஷ்லாம் அங்கே மாட்டுச்சு. இந்த ஃபிஷ்ஷை நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம கேட்ஃபிஷ்ஷை பார்த்தோன்னா நம்ம கேட்ஃபிஷ், ஜிலேபி ஃபிஷ்லாம் நம்ம நல்லா பார்த்தோன்னா நானே தான் கட் பண்ணேன். எங்கள் வீட்டில் கேட்ஃபிஷ் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் பயப்படுவாங்க. நான் தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அதை உயிரோட வச்சு. பார்த்தோன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சு இந்த கேட்ஃபிஷ்ஷை பார்த்தா நார்மலாக மிளகாத்தூளை வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி லாஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த பொரிச்சு எடுத்த ஃபிஷ்ஷுக்கு பார்த்தோன்னா நம்ம ஒரு சில்லி சிக்கன் மாதிரி நம்ம நியூ வெரைட்டி நம்ம ஒரு டிஷ் கண்டுபிடிச்சிருக்கோம். என்னென்னா நம்ம நார்மலாக சில்லி சிக்கன் செய்கிற மாதிரி நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தக்காளி போடாதீங்க, வெங்காயம், பூண்டு அப்புறம் இந்த கொஞ்சம் போட்டு இந்த கொஞ்சம் நெய்யோட லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு சாஸ் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிக்கிட்டு அந்த கிண்டி வச்ச இந்த நம்ம சாஸில் பார்த்தோன்னா நம்ம ஃப்ரை பண்ண அந்த ஃபிஷ் போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நல்லா அந்த ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம டிஷ்லேயே பார்த்தோன்னா மெயினாக ஹைலைட் பண்ணுறது பார்த்தோன்னா ஹனி தான். இந்த ஹனி பார்த்தோன்னா கொஞ்சம் மீடியமாக ஊற்றிக்கலாம். ஹனி ஊற்றிட்டு நான் ஒரு 2 தடவை கிண்டிக்கிறேன். நான் அந்த ஸ்ப்ரெட் ஆகிற அளவு ஹனி ஊற்றினோடனே ஒரு ஃப்ளேவர் வரும். நல்லா இங்கே சாப்பிட்டோம், நல்லா சூப்பராக இருந்துச்சு. இனிமேல் நீங்கள் சர்வ் பண்ணலாம். இந்த டிஷ்ஷு பார்த்தோன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா ஸ்வீட்ஸும் காரமாகவும் இருந்துச்சு. இதை பார்த்தோன்னா எங்கள் ஃபேமிலியெலாம் பார்த்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சுன்னு. இது கேட்ஃபிஷ்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அந்தளவு சூப்பராக இருந்துச்சு. இது நியூ டிஷ் நம்மளே தான் யூடியூப் பார்க்க நானே தான் செஞ்சேன். நல்லா வந்துச்சு, நம்ம சில்லி சிக்கன் மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்தோன்னா ஒரு 4.5 ரேட்டிங் கொடுப்பாங்க. இந்த டிஷ்ஷுக்கு நம்ம என்ன பேர் இருக்கலாம் நீங்களே சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.